ஹாய் கைஸ், வெல்கம் டு எடிலாட் கேமிங் சேனல்னா உங்கள் எய்டன். இன்றைக்கி நம்ம ஒரு தரமான கிளாஷ் ஸ்குவாட் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். அப்படி என்னடா நல்லா விளாண்டுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல மேட்ச் தான். கொஞ்சம் நல்லா போய் ஹெட்ஷாட்லாம் அடித்து விளாண்டுருப்பேன். சரி, இப்போ ஒரு பிளேயர் வர வேண்டியது இருக்குது, வந்தாச்சு. சரி, இப்போ நம்ம போகலாம். போயிட்டே இருக்கலாம். இங்கே போய் பார்க்கலாம், யாராவது எனிமீஸ் இருந்தால் டக்குன்னு தலையில் அடிக்கலாம், இல்லாட்டி அங்கே வழியாக போய்க்கலாம். போகலாம். சரி, கன் எடுத்துகிட்டு நம்ம போயிட்டே இருப்போம். இப்போ நம்ம டீம்லேருந்து ஒரு ஆள் நாக் ஆகிட்டு அந்த டீம்லேயும் ஒரு ஆள் நாக் ஆகிருக்கான். நம்ம டீம்லேயும் நாக்கு, அவங்க டீம்லேயும் நாக்கு. ஸோ செம்ம ஒரு அடி. ஒருத்தன் நாக் பண்ணியாச்சு, அவனுக்கு ஹார்ட்டே இருக்காது போல். ஒரு சரியான ஓபி ஹெட்ஷாட்டு. இந்த ஹெட்ஷாட் நல்லா இருந்துச்சுன்னா ஓபி மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்புறம் இப்போ நல்ல ஒரு ஹெட்ஷாட்டு. ஊக்கம் போட்டாச்சு. இப்படியாவது அடிக்கணும். செம்ம ஷாட்டு. தலையிலே ஒன்று வச்சாச்சு. மெட்கிட் போட விட மாட்டேங்கிறாங்களே, அடிக்கிறாங்க. இப்போ நம்ம போய் இவனை அடித்து வேட்டையாடணும். இவனை இப்படியாவது அடிக்கணும். வாடா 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 வாடா. செம்ம அடி. ஹெட்ஷாட் அடித்த மாதிரியே இல்லை, ஆனால் செம்ம அடி. குவாட்ரா கில்லு, சூப்பராக அடித்தேன். ஒரு நல்ல அடி. லாஸ்ட் ஹெட்ஷாட் அடித்த மாதிரி தெரியல, இருந்தாலும் ஹெட்ஷாட் போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு MP5 கன் எடுத்துக்கலாம், இப்போ நம்ம 3 க்ளூவால் எடுத்துக்கலாம். சரி, இப்போ சும்மா அடித்து பண்ணலாம். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகிட்டோன்னா ஒருத்தனா வேட்டையாடி அவுட் ஆக்கலாம். பாடா. சரி, இப்போ நம்ம வந்தாச்சு. இப்போ நம்ம போய் எல்லாரையும் அடிக்கலாம். இப்போ எல்லோரும் நிறைய பேர் இருப்பாங்க அங்கே இங்கேன்னு. சரி, ஒரு 4 பேர் திருப்பி ஒரு குவாட்ரா கில் அடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். இந்த தடவை குவாட்ரா கில் அடித்தா செம்மையாக இருக்கும். நான் சொன்னல ஃபஸ்ட்டு ரவுண்டு தான், ஆனால் தரமான அடி. ஃபஸ்ட் ரவுண்டு குவாட்ரா கில்லு நல்லா அடித்தேன். இங்கே ஒருத்தன் அவுட் ஆகி கிடக்குறான். சரி, நம்ம கொஞ்சம் லூட் அடிப்போம். SMG புல்லட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா நான் MP5 தானே வச்சுருக்கேன். SMG புல்லட்ஸ் எடுத்துக்கு இப்போ நான் HMO எடுத்துக்கலாம். ஒருத்தன் வந்து நாக் பண்ணிட்டான். இப்போ அவுட் ஆகிட்டோம். நம்ம டீமில் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கான். இவன் என்ன பண்ண போகிறான்னு பார்க்கலாம். MP5 வச்சுருக்கான். நூறு மாதிரி ஒரே இடத்துல நின்றுட்டே இருக்கான். சரி, அடித்தான், ஆனால் அவன் போயிட்டான். இப்போ ஒரு இடத்துல நின்றுட்டுருக்கான். கவர் எடுத்து தான் விளாட்றான். 4 கில்லு. போன ரவுண்டு குவாட்ரா அடித்தது. இந்த ரவுண்டு ரொம்ப கேவலமாக அவுட் ஆகிட்டேன். இப்போ இவன் வந்து நல்லா கவர் எடுத்து தான் அடிக்கிறான், ஆனால் சவுண்ட் வேறு வருது. இவன் வேறு வரவும் மாட்டேங்கிறான். நல்ல வேலை. ஒருத்தன் வந்து எப்படியோ அவுட் ஆகிட்டான். 4 பேர் தான் வந்தாங்க, ஆனால் இவன் எப்படி ஒருத்தன் மட்டும் எலிமினேட் ஆகிட்டான். சவுண்ட்லேயே நூபாக இருக்கான்னு நினைக்கிறேன். செம்ம நாக் பண்ணிட்டான். இப்போ வந்து இன்னும் 2 பேர் அடித்தாலே போதும், ஜெயிச்சிடலாம். இப்போ என்ன நடக்கும்னு பார்க்கலாம். வாடா விண்டோலேருந்து ஜம்ப் பண்ணு. நல்ல வேலை. ஒரு ஊக்கம் முடிஞ்சு. ஊக்கம் போட்டு திருப்பியும் ஒரு இது பண்ணிட்டான். இப்போ வந்து மெடிக்கிட் போட்டால் ஹார்ட்டை ரிக்கவர் பண்ணிட்டா இன்னும் இந்த தடவை ஜெயிக்கலாம். ஒருத்தன் தான் இருக்கான், ஆனால் அவனை ரிவைவ் பண்ணாமல் பார்த்துக்கணும். இப்போ அவன் க்ளூவாலும் இவன் கையில் இருக்கான்னு தெரியல. முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வீட்டுக்குள்ளே மேலே தான் இருப்பான். அப்படியே ஜம்ப் பண்ணி வரும்போது அடித்தா நல்லது. வீட்டுக்குள்ளே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். இப்போ அவன் ஜம்ப் பண்ணி எப்படியோ வருவான். வாடா வந்துட்டான். அடி கில் எடுத்துட்டு இந்த ரவுண்டும் ஜெயிச்சாச்சு. வேறு லெவலு. இப்போ 2 ரவுண்ட் ஜெயிச்சாச்சு. நம்ம இந்த தடவை MP5 எடுத்துக்கலாம். வேறு ஒரு க்ளூவால் எடுக்கலாம். க்ளூவால் எடுத்துட்டு இந்த தடவை போய் அடிக்கலாம். க்ளூவால் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரவுண்டு ஸ்டார்ட் பண்ண வரைக்கும் இருக்கலாம். இன்னொரு MP5 கிடச்சிருக்கா, அதுலேயும் புல்லட்ஸ் இருக்குது. இப்போ 2த்துலேயுமே 150 புல்லட்ஸ் இருக்குது, 180 புல்லட்ஸ் இருக்குது. இதை வச்சு நம்ம எப்படியாவது ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். 2 கன்னும் இருக்குது. இப்போ லாஸ்ட்டில் இருக்கும்போது MP5 ரொம்ப தூரமாக இருந்தால் நிறைய புல்லட்ஸ் இதாகும்.
அதில் நல்லது தான். இப்போ ஊக்கம் போட்டு போய் நம்ம எல்லாரையும் அடிக்கலாம். இப்போ இங்கே எனிமி இருக்குதுன்னு காட்டுது. ஒருத்தன் நாக் வேறு ஆகிட்டான். எப்படியோ இங்கே வந்து அடிக்கலாம். இங்கே ஒரு எப்படியோ நாக் பண்ணியாச்சு. அப்படியே கில் அடிச்சாச்சு. சாரி, இவன் இல்லை, இவளை கில் அடிச்சாச்சு. இப்போ நம்ம ஊக்கம் பவர் போட்டு போவோம். இப்போ இங்கே ஒரு எனிமி. இன்னும் ஒரே ஒரு ஆள் தான் அவங்க டீமில் இருக்காங்க. அவங்களையும் நம்ம போட்டு தள்ளிட்டா இந்த ரவுண்டு ஜெயிச்சிடலாம். யாரோ ஒருத்தன் போட்டு தள்ளிட்டாங்க. சும்மா புல்லட்ஸை சூடுவோம் இங்கேன்னு. சரி, அடுத்த ரவுண்டுக்கு போகலாம். இந்த ரவுண்டு எப்படின்னு பார்க்கலாம். இந்த ரவுண்டில் டபுள் பேரல் எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு க்ளூவால் எடுத்துக்கிட்டு ஒரு கிரெனேட் எடுத்துக்கலாம். இப்போது டபுள் பேரலும் MP5யும் கையில் இருக்குது. இதை வச்சுட்டு எப்படியாவது எல்லாரையும் போட்டு தள்ளிடலாம். இவன் எங்கே நிற்கிறான்? என் மேலேயும் நிற்கல. எப்படி பறக்கிறான்னு தெரில. ஒருவேளை ஹேக்கராக இருப்பானோ? ஹேக்கர்லாம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறது. இங்கே ஹேக்கர்லாம் இல்லை, சும்மா தான் ஏறி நிற்கிறான். சரி, இப்போ நம்ம போய் M1887 வச்சு அடிக்கலாம். இப்போது ஓரளவு ஷார்ட் ரேஞ்சு தான், அதனால ஒரு MP5 வச்சு அவனை நாக் பண்ணியாச்சு. நம்ம மெடிக்கிட் போட்டு ஹெல்த்தை ரிக்கவர் பண்ணிக்கலாம். ஷார்ட் ரேஞ்சில் வந்து டபுள் பேரில் வச்சு தலையில் இருக்குது. இங்கே தப்பிச்சு போகிறானே, எங்கே போகிறானே தெரியல. இங்கே வந்து நம்ம பார்க்கலாம். பார்த்தா மறைஞ்சு போயிட்டான். இங்கேருந்து நாக் பண்ணிட்டான். எங்கே வந்தானே தெரியல. இங்கே வர மாதிரி வந்து அங்கே போயிட்டான். பயங்கரமான ஆளாக இருப்பான் போல். இங்கே வர மாதிரி வந்து அங்கே போய் நம்மளை போட்டு தள்ளிட்டான். இவன் மட்டும் இருக்கா. உட்பெக்கரும் MP5 வச்சுருக்கா. ஒரே இடத்துல இருக்கா. கவர் எடுத்துரு. 3 பேர் இருக்காங்க. உட்பெக்கர் வச்சு ஷார்ட் ரேஞ்சோ இல்லை மிடில் ரேஞ்சில் அடித்தா ஒன்றும் பண்ண முடியாது. லாங் ரேஞ்சில் மட்டும்தான் வச்சு அடிக்கணும். எங்கே அடிக்கிறாங்க? எங்கேயுமே பண்ண மாட்டேது. இருக்காங்க. 54 டேமேஜ் போயிருக்கு. இது அங்கேருந்து அடிச்சிட்டான். MP40 வச்சு ஒரே அழுத்து. உட்பெக்கர் கையில் வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. கொஞ்சம் ஷார்ட் ரேஞ்சில் வந்து MP40 வச்சு அழுத்துனா முடிஞ்சு, ஒரு இதுவும் பண்ண முடியாது. இப்போ M187ம் ஒரு 2 க்ளூவாலும் எடுத்திருக்கோம். இப்போ சும்மா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இப்போ க்ளூவாலாம் கையில் எடுத்துக்கலாம். ஒரு தடவை சின்ன ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ போகலாம். நம்ம இப்போ போய் எல்லாரையும் வரவங்களாம் அடிக்கலாம். இப்போ சும்மா கையில் USB எடுத்துகிட்டு ஓடி கொஞ்சம் ஸ்பீடாக ஓடுறதுக்கு கையில் எடுத்துருக்கேன். இப்போ எனிமீஸ் அங்கே தான் அப்படியும் இருப்பாங்க. அதாவது எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக அங்கே எங்கேயாவது தான் இருப்பாங்க. ஏன்னா இங்கே நிறைய இதெல்லாம் இருக்குல்ல, இப்படியும் அங்கே தான் இருப்பாங்க. கண்டெய்னர்ஸ் நிறையா இருக்கனால அங்கே போய் தான் ஒளிஞ்சிட்ருப்பாங்க. ஒரு எனிமி நான் டபுள் பேரல் வச்சுருக்கேன்ல, அதை வச்சு அடிக்க முடிய வாய்ப்பே இல்லை. அவன் வந்து நாக் பண்ணிட்டானா எதுக்கும் சேஃப்டிக்கு ஒரு க்ளூவால் போட்டுப்போம். ஒரு எனிமி ஷிட், நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இங்கே வந்து நம்மளை நாக் பண்ணிட்டா முடிஞ்சு நம்ம கதை. இப்போ இவன் வந்து டெசர்ட்டிகளை வச்சு என்ன பண்ணுறான்? டெசர்ட்டிகளை வச்சு பண்ணிகிட்ருக்கான். ஊக்காங் வச்சுருக்கான். ஊக்காங் பவர் போட்டு போட்டுருக்கான். MP5 ஒரு மிடில் அதை வச்சு இவன் இவ்வளோ தூரம் போட்டிருக்கான். முடிஞ்சு. இப்போ போன தடவை வந்தவ இவ பேர் ஏதோ ஒரு பேர். இவளை நம்ம வெத்துனே வச்சுக்கலாம். வெத்து ஒன்றுமே பண்ணாமல் அவுட் ஆகிட்டா. இவளுக்கு என்னதுக்கு தான் டீமில் இருக்காளோ தெரியல. MP40 வச்சு அழுத்தலான்னு பார்த்தா அதுக்குள்ளே ஒருத்தன் வந்து முடிச்சு விட்டான். போன தடவை உட்பெக்கர் எடுத்திருந்தா, இந்த தடவை MP40 எடுத்திருக்கா. உட்பெக்கரும் MP40 தான் எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன். சரி, நம்ம இப்போ வந்து இந்த தடவை M187க்கு பதிலாக தெரியாமல் இது எடுத்துட்டோம், M10. இப்போ நம்ம M10ம் MP5யும் வச்சுருக்கோம் கையில். ஃபஸ்ட்டு எதுவும் எடுக்கலை. ஸோ நம்ம இப்போ போகலாம். இந்த தடவை போய் எல்லாரையும் அடிக்கலாம்.
அதுவும் கையில் M1887 வேறு இல்லை. இதை வச்சு அழுத்தி பிடிக்கணும். ஆனால் அழுத்தி பிடிக்கிறதுக்குள்ளே டபுள் பேரல் வச்சு அடித்தா முடிஞ்சு கதை கந்தல் ஆயிரும். ஏன்னா டபுள் பேரலோட 2 அடி அடித்தா போதும். வெஸ்ட்டு போட்டிருந்தா கூட கொஞ்சம் தான் ஹார்ட் இருக்கும். வெஸ்ட்டு இல்லாட்டி ஒரு ஹெட்ஷாட் வச்சா முடிஞ்சு. வெஸ்ட்டு இல்லாட்டி 2 அடிக்கு காலி. ஹெட்ஷாட்னா ஒரே அடி, 1 டாப்பு. சரி, நம்ம இப்போ ஹெல்த்தை ரிக்கவர் பண்ணிக்கலாம். இப்போ மெடிக்கெட் போட்டாச்சு. இங்கே ஒரு எனிமி வந்திருக்கான். அடிக்கலாம்னு பார்த்தா அந்த M10 தெரியாமல் கையில் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல. இங்கே வந்து அங்கே இருந்த எனிமி வந்து இங்கே வந்து என்னை அடிச்சிட்டான். இப்போ 2 3 2 ஒரே பாம் பிளாஸ்ட் ஆகி செத்துட்டான். சரி, ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் ஈடன். பாய் பாய். என்னடா லாஸ்ட்டில் விட்டுட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் ரெக்கார்டு தெரியாமல் கட் ஆயிடுச்சு. இந்த மேட்ச்சில் பூயாவும் அடிக்க முடியல. சரி காய்ஸ்.